1829 ആണ്ട് ജനുവരി മാസം 17 തീയതി ഇംഗ്ലണ്ടിൽ മിഡ്ലാൻഡിലുള്ള ആസ്ബോൺ എന്റെ ഗ്രാമത്തിൽ പിറന്ന ആഖ്യാതരി. ഇവരുടെ തന്തൈ ജോൺ മംബോട്ട്, തായ് സാറ മംബോട്ട് ആവാം. പിന്നീട് ഇന്ന് കുടുംബം പാസ്റ്റൻ പട്ടണത്തിനും അതർക്ക് പിന്നെ ലണ്ടനുക്കും കുടിപേർന്നത്. 2 ആണ്ടുകൾ പള്ളിക്ക് ചെന്ന കാതരി മികവും കൊടുമയാണ് കാച്ചൽ അവരെ പള്ളിക്കൂടത്തിക്ക് സെൽവതി നിർത്തിയത്. പല മാതങ്ങൾ മുഖം കുപ്പറപ്പെടുത്തിരുന്നതാക ചൊല്ലപ്പെടുന്നു. തയ്യൽ കലയിൽ വിരുപ്പമിരുന്നാൽ പുത്തകം വാസിപ്പതിലേ അധികം ആർവം കാട്ടിനാർ കാതരി. സിറു കുഴന്തയായി ഇരിക്കുമ്പോതേ എഴുതവും വാസിക്കവും കറ്റുകൊണ്ട വേദാഗമത്തെ തമതു പാഠപുസ്തകമാക കൊണ്ടിരുന്ന അവർ 12 വയതാകും പോലെ മുഴു വേദാഗമത്തെയും പലമുറ വാസിത്തിരുന്നതാക ചൊല്ലപ്പെടുന്നു. അവരുടെ തിരമയെ കണ്ട് അനേക മക്കൾ വിയപ്പടൈത്ത തനത് വയതിക്ക് മീറിയ പേച്ചിൽ ഉറയാടലുകളിൽ കലന്നുകൊണ്ട് അനവരുടെ കവനത്തെ മീർത്ത കാതരി. അച്ചമയത്തിൽ ഒരു സിറുപ്പൺ ഇവാറ് സെൽപടുവത് വഴക്കത്തിക്ക് മാറാക ഇരുന്നത്. സിറുപ്പെണ്ണാക ഇരുന്നാലും തനത് ബൊമ്മകളെ പടുക്ക വയ്ക്കുമ്പോൾ അവളോട് ജപിപ്പത് കാതരിനിൻ വഴക്കമായിരുന്നു. വേദാഗമത്തിന് ഉണ്മകളെ തനത് ഹൃദയത്തിൽ ഉണര വേണ്ടുമെന് കാതരിൻ വിരുമ്പിനാ. പല വാരങ്ങൾ ഇന്ന് അനുഭവത്തെ പെറ വേണ്ടുമെന്ന് ജപത്തിൽ പോരാടിനാർ കാതരി. അത് കിടക്കാത്തതാൽ മികവും സോർന്നു പോന. പിന്നെ വെഹു ലഘുവാക അവരത് ജപങ്ങൾക്ക് ബദലളിക്കപ്പെട്ടന. ഒരു നാൾ കാലയിൽ കാതരി തനത് പാടൽ പുസ്തകത്തെ വാസിത്ത പോതു. എൻ ദേവനെ നാൻ ഉമ്മുടയവൾ, എന്നെ ദൈവീക ആരത്, എൻ യേശു എനക്കുരിയവൻ, എൻ്റെ അറിവത് എത്തനെ ആശീർവാദം എൻ്റെ വരികളെ കണ്ട. ഉടനെ തൻ പടുക്കയെ വിട്ട് എഴുന്ന് തൻ തായൻ അറയ്ക്ക് ഓടി, അമ്മ എന്നുടേ പാവങ്ങൾ ഇപ്പോൾ മന്നിക്കപ്പെട്ടു വിട്ടനെ എൻപതേ നാൻ ദേവനൻ പിള്ള എൻപതെ അറിഞ്ഞു കൊണ്ടേനെ. ഞായറു പാഠശാലയിൽ പെരിയ മാണവികൾക്ക് കാതരി വേദപാഠം നടത്തി വന്ന അവർക്ക് വിശേഷിത്ത ജപക്കൂട്ടം നടത്തി അവരിൽ പലരെ ക്രിസ്തുവിനെ വഴി നടത്തിനാർ കാതരി. കാതരി പ്രസംഗങ്ങളെ അധികമായി കേൾപ്പാൻ അതേ സമയത്തിൽ ബോധകരിടം നേർമയും ഉണ്മയും എതിർപാർപ്പാൻ കാതരി. തനത് 22 വയതിൽ ഒരു ഇളം പ്രസംഗി വല്ലമ്മയോടും കർശനയോടും പ്രസംഗിപ്പതേ കേട്ട 2 വാരങ്ങൾക്ക് പിൻ അത് ഇളം ബോധകരെ തനത് നൻപർ എഡ്വേർഡ് റാബിറ്റ്സ് എൻപവരത് വീട്ടിൽ സന്ധിത്ത ഇരുവരും അനേക കാര്യങ്ങളെ കുറിച്ച് വിവാദിത്തു കുടിപ്പഴക്കത്തെ ഇരുവരുമേ എതിർത്തു. അന്ത വാലിബർ താൻ വില്യം ബോത്ത്. കാതരി താൻ മുതലാവത് നേസിത്ത വാലിബർ ക്രിസ്തവത്തിൽ അക്കരെ കാട്ടാത്തവൻ എന്ന കണ്ടപോത് അവനത് നട്പിനെ വിട്ടുവിട്ട. വില്യം ബോത്തെ സന്ധിത്ത പോത് അവർ ഒരു പെരിയ മനിതരാക വരുവാറേനെ എണ്ണി അവരെ നേസിക്ക ആരംഭിത്ത. ഉയരമാണ് കറുത്ത നിറമുടയ മധു അരുന്നാത് ക്രിസ്തവൻ ഒരുവനെ സന്ധിപ്പതാകെ കാതരി കനവ് കണ്ടിരുന്ന അന്ത വാലിബൻ ഒരു പ്രസംഗിയാക അതും വില്യമാക ഇരിക്ക വേണ്ടും എന്ന് എണ്ണിനാൾ കാതരി. വില്യം ബൂത്ത് എന്റെ പെയർ അവരുടെ കനവ്ക്ക് ഏറ്റതാക അമൈന്ത്. വില്യം മികവും ഏഴ് പൊരുളാധാരത്തിൽ മികവും കുറയുന്നത് ആനാൽ വില്യം കാതരിനെ നേസിപ്പതാക സൊന്നപോത് തങ്ങളത് എതിർകാലത്തെ ഇറവൻ പാർത്തു കൊള്ളുവാർ എന്ന കാതരി ഉറുതിയാക എണ്ണിനാൾ அவர்கள் இருவரும் இறைவன் காவலுடன் பணி செய்ய விரும்பினார். அவர்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் எழுதி கொண்ட கடிதங்கள் மிகவும் அழகான அதனால் ஒருவரை ஒருவர் விசுவாசத்தில் தைரியப்படுத்தி கொண்டனர். வில்லியம் மேலும் படிப்பதற்கு கேதரின் உதவினர். திருமண நிச்சயமான 3 ஆண்டுகளுக்கு பின் 1855 ஆண்டு ஜூன் மாதம் 16 தேதி திருமணம் செய்து கொண்டனர். நல்வழி சபையின் புதுப்பிரிவில் போதகராக வில்லியம் பணியாற்றார். ஒரு குறிப்பிட்ட சபையில் நியமிக்கப்பட்ட போது இருவருமே துயரப்பட்டன. வில்லியத்தின் பிரசங்கத்திற்கு பிறகு கேதரின் ஜபத்தை வழிநடத்தின. சிறப்பு வழிபாட்டிற்கான கைப்பிரதிகளை மக்களுக்கு விநியோகித்தார் கேதரி. பெண்கள் பிரசங்கிக்க கூடாது என்று கூறிய போதகர் ஒருவரை கேதரின் கடுமையாக விமர்சித்தார். தன்னோடு கூட தன் கணவரும் பெண் பிரசங்கிகளை ஆதரிக்க அவர் வழிநடத்தினார். 1860 ஆண்டில் பெண்கள் ஊழியம் என்ற பிரசித்தி பெற்ற கைப்பிரதி ஒன்றினை கேதரி எழுதினார். ஒரு ஞாயிறு ஆராதனையின் இறுதி வேளையில் கேதரி எழுந்து நின்று தான் சிறிது பேச விரும்புவதாக வில்லியம் பூத்திடம் சொன்னார். கேதரி பேச எழுந்தபோது அனைவரும் ஆச்சரியப்பட்டனர்.
என்னை ஒரு தெய்வீக பெண்மணி என்றே நீங்கள் எண்ணலாம், ஆனால் நான் கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் இருந்தேன் என்று குறிப்பிட்டார்கள் கேதரின். கேதரினின் கன்னி பேச்சு அனைவரையும் சிந்திக்க வைத்தது. கேதரினின் வீட்டு வேலைக்காரி கூட மிகுந்த சந்தோஷம் அடைந்தாள். வில்லியம் சுகவீனப்பட்ட போது அவரது ஆலய பணிகளை எல்லாம் கேதரினே கவனித்து வந்தார். ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்ற எண்ணம் என்ற கருத்து இருவருக்கும் இருந்தது. இருவருடைய சிந்தனையிலும் அது ஓங்கி ஒலித்தது. ஆனால் அவர்களது திருச்சபையோ அவர்களுக்கு செவி கொடுக்கவில்லை. ஆகவே 1861 June 18 அந்த திருச்சபை பணியை விட்டு விலகி தெருவீதிகளில் பிரசங்கிக்க தொடங்கின. இவர்களது பணியினால் 4 1000 பேர் ரட்சிக்கப்பட்டனர். கேதரின் பூத் தனியாக ஆராதனை நடத்தினார். வீடுகளில் ஜபக்கூட்டங்களை நடத்தினார். குடிகாரர்களுக்கு இயேசுவின் அன்பினை குறித்து பேசினார். ஏழை தாய்களின் பிரசவ வேளைகளில் உதவி செய்தார். தன்னால் எந்த செயல்முறை உதவிகளை அவர் மக்களுக்கு செய்தார். பெண்களையும் சிறுவர்களையும் சந்தித்து அவர்களோடு தேவ அன்பினை பகிர்ந்து கொள்வது கேதரினுக்கு மிகவும் பிடித்தமான செயலாயிருந்தது. இவ்விதமான ஒரு இளைஞர் ஆராதனை ஒன்றில்தான் கேதரின் பூத்தின் மூத்த மகன் பிராம்வெல் பூத் தன்னை கர்த்தருக்கு என்று ஒப்பு கொடுத்தான். தனித்தனியே மனிதர்களை கண்டு பேசினார் கேதரின். மக்கள் கர்த்தருக்கு என்று தீர்மானங்களை எடுக்க வேண்டும் என எப்போதும் விரும்புவார் கேதரின். சோம்பேறித்தனத்தை கேதரின் பூத் ஒருபோது விரும்பினதில்லை. கேதரினின் பொது மேடை பிரசங்கங்கள் அநேகரை கவர்ச்சித்தன. 6 அப்போது அவர்களுக்கு இருந்ததால் குடும்பத்தை பராமரிப்பதும் படைமுயற்சி கூட்டங்களை நடத்துவதும் சற்று கடினமானதாகவே இருந்தது. வெகு விரைவில் லண்டன் பட்டணத்தில் குடியேறினார்கள். கிழக்கு லண்டன் பகுதியில் வில்லியம் தனது பணியினை தொடங்கினார். பல திருச்சபை தலைவர்களும் கேதரின் பிரசங்கத்தை கேட்டு பாராட்டினர். அதே வேளையில் கேதரின் பலவித நோயினாலும் பாதிக்கப்பட்டிருந்தார். சில வேளைகளில் மேடையில் பிரசங்கித்து விட்டு கீழே இறங்க முடியாதிருக்கும் போது அவர்களது மூத்த மகன் அவர்களை தூக்கி செல்வதுண்டா. இளம் பெண்களும் சிறுமிகளும் விபச்சாரத்திற்காக விற்கப்படுவதை ரட்சணிய சேனை எதிர்த்த போது அது பற்றி கேதரின் பூத்து மிகப்பெரிய கூட்டம் ஒன்றில் பேசினார். பாராளுமன்ற உறுப்பினர்கள் சட்டத்தை மாற்றாதபடியால் அவர்களை கடுமையாக விமர்சித்தார் கேதரின். இவர்களது முயற்சியாலும் சேனையின் முயற்சியாலும் பிரிட்டனிலும் பிரிட்டன் ஆண்ட எல்லா நாட்டிலும் இதற்கான சட்டம் மாற்றி அமைக்கப்பட்டது. இத்தனை பரபரப்பான வாழ்வுக்கு மத்தியிலும் கேதரின் பூத் தன் குழந்தைகளை பராமரிப்பதில் தவறியதே. நல்ல மனைவியாகவும் தாயாகவும் பிரசங்கியாகவும் கேதரின் விளங்கினார். இவர்களது பெண் மக்களில் மூத்தவள் கேட்டி சுவிட்சர்லாந்தில் சேனை பணியை துவக்கினார். இன்னொரு மகள் எம்மா இந்தியாவின் ஆதிகால சேனை பணியாளர்களில் ஒருவரானார். தொடக்கத்தில் சேனையின் பணியை திருச்சபைகளே எதிர்த்தன. ஆனால் கேதரின் பூத் அவர்களுக்கும் பதில் சொன்னார். கேதரினின் இறுதி போராட்டம் லண்டனில் உள்ள மிகப்பெரிய திருச்சபை எதிர்த்ததையா. 2 அவர் மிகவும் நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் இருந்தார். உலகின் பல பாகங்களில் இருந்த சேனை வீரர்கள் கேதரின் பூத்திற்காக ஜெபித்தார்கள். இறுதியாக வெள்ளங்கள் பெருகுகின்றன, நான் அதிலே மூழ்கிறேன் என்றார் கேதரின். 1890 October 4 கேதரின் பூத் மகிமைக்குள் உயர்த்தப்பட்டார். October 13 லண்டனின் ஸ்டாக் நியூங்டனில் உள்ள அப்னி பூங்கா கல்லறை தோட்டத்தில் அடக்கம் பண்ணப்பட்டார். இந்திய ரட்சணை சேனை பெண்களும் கேதரின் பூத்தின் மக்களாகவே கருதப்படுகின்றன. கேதரினை போன்று செயல்பட இவர்களும் எதிர்பார்க்கப்படுகிறார்கள். இவர்களில் கேதரின் பூத் இன்றும் வாழ்கிறார். தேவனுடைய பிள்ளைகளே, உங்களையும் கொண்டு இந்த தேசத்தில் ஆண்டவர் பெரிய எழுப்புதலை கொண்டு வர விரும்புகிறார். ஆயத்தமாய் இருக்கிற ஜனங்கள் தேவனுக்கு முன்பாக தன்னை அர்ப்பணிக்கும் போது ஆண்டவர் இந்த கேதரின் பூத் அவர்களை பயன்படுத்தினது போது உங்களையும் பயன்படுத்துவார். தேவன் தாமே நம் ஒவ்வொரு பேரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.